ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தமிழ் டெக் வள்ளிமலை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா பிலிப்ஸ் ட்ரிம்மர் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆளுன்றதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிலிப்ஸ் ட்ரிம்மர் என்ன ப்ராப்ளம் செக் பண்ணிக்கலாம். பவர் கனெக்ட் பண்ணிக்கலாம். யூஎஸ்பி போர்ட் தான். பவர் கனெக்ட் பண்ணிட்டு ஆன் பண்ணால் வந்து எந்த சார்ஜிங் நோட்டிஃபிகேஷன் எல்இடியுமே வந்து எரியல. இதுதான் வந்து இதில் ப்ராப்ளமு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த யூஎஸ்பி போர்ட் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. அதனால் வந்து நமக்கு வந்து சார்ஜ் ஆக மாட்டேங்குது. இந்த யூஎஸ்பி போர்ட் வந்து எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த ட்ரிம்மர் பிளேட்லாம் வந்து ரிமூவ் பண்ணி வெளியே எடுத்துடலாம். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கவரையும் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். வச்சும் தான் வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஓப்பன் பண்ணி எடுத்தாச்சு. இது லாக் வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் எடுக்கணும். நெக்ஸ்ட் யூஎஸ்பி போர்ட் இருக்கிற போர்டு பார்த்தீங்கன்னா இங்கே தனியாகவே கொடுத்துருக்காங்க. இந்த யூஎஸ்பி போர்ட்டு தான் வந்து நமக்கு டேமேஜ் ஆகிருக்கு. இந்த யூஎஸ்பி போர்ட் வந்து நம்ம புதுசாக வாங்கி ரீப்ளேஸ் பண்ணணும். ஓகே, இப்போ பார்த்தோன்னா பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம் அந்த யூஎஸ்பி போர்ட் மேலே. அப்போ வந்து சீக்கிரமாக ஹீட் வந்து இது மேலே பட்டு சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு யூஎஸ்பி போர்ட்டை வந்து ரிமூவ் பண்ணி வெளியே எடுக்க முடியும். பண்ணிக்கலாம் இந்த யூஎஸ்பி போர்ட்டை. பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி போர்ட் வந்து வெளியே வந்துடுச்சு. ஓகே, இப்போ சேம் யூஎஸ்பி போர்ட் வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்து இங்கே பெண்டாக இருக்குது. இதை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த போர்டில் வந்து ஸ்ட்ரைட்டாக தான் இருக்குது. இது வந்து ஸ்ட்ரைட்டாக பண்ணிக்கலாம். இப்போ இதை வச்சு சால்விங் பண்ணிக்கலாம். பேஸ்ட் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இது யூஎஸ்பி போர்ட் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஹாட் ஏர் கன் வச்சு ப்ளோ பண்ணிக்கலாம். இந்த சால்ரிங் லெட் வந்து மெல்ட் ஆகணும். மெல்ட் ஆன பிறகு அதை வச்சு இதை ஹீட் பண்ணி வச்சிடலாம். இப்போ லீட் வந்து ஷார்ட் ஆகிடுச்சுன்னா மறுபடியும் பேஸ்ட் அப்ளை பண்ணி மறுபடியும் சால்விங் பண்ணணும். ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா லீடுமே வந்து சால்விங் ஆயிடுச்சு நல்லாவே. இப்போ வந்து ஐபி போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூஎஸ்பி போர்ட் சார்ஜிங் பண்ணியாச்சு. அப்படியே பேட்டரியும் வந்து செக் பண்ணிக்கலாம். பேட்டரியோட வோல்டேஜ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேட்டரியோட வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 1.2 வோல்ட்டு. இது வந்து 400 mAh பேட்டரி. இது வந்து இப்போது எவ்வளோ பேட்டரி பர்சன்டேஜ் இருக்குது, வோல்டேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 0.048 வோல்ட்டு தான் காட்டுது. இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. இது அதனால் வந்து இந்த பேட்டரி டிஸ்கனெக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து பேட்டரி பூஸ்டப் பண்ணி போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பேட்டரியை வந்து ரீசால்விங் பண்ணி வெளியே எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரியை வந்து வெளியே எடுத்தாச்சு. இந்த பேட்டரி வந்து இப்போ பூஸ்டப் பண்ணி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பவர் சப்ளையில் பார்த்தீங்கன்னா நம்ம 1.5 வோல்ட் வந்து செட் பண்ணியாச்சு. 1.5 வோல்ட்டு செட் பண்ணியிருக்கு. இப்போ வந்து இதில் பாசிட்டிவ் டெர்மினல், பேட்டரியோட பாசிட்டிவ் டெர்மினல் வந்து பாசிட்டிவ்லையும், நெகட்டிவ் டெர்மினல் பார்த்தீங்கன்னா இங்கே நெகட்டிவ்லேயும் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்படி வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே இனிஷியலாக வந்து சார்ஜ் ஆகட்டும். ஏன்னா ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டதுனால நம்ம என்ன தான் மொபைல் சார்ஜரில் போட்டு சார்ஜ் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து பூஸ்டப் ஆகாது. இது வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே சார்ஜ் ஆகட்டும் இனிஷியலாக. அதுக்கப்புறம் வந்து பவர் செக் பண்ணிட்டு கனெக்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இனிஷியலாக 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை பேட்டரி வந்து ரிமூவ் பண்ணிட்டு இப்போ வோல்டேஜ் வந்து செக் பண்ணிக்கலாம் மல்டிமீட்டரில். இது பார்த்தீங்கன்னா இதில் 2 வோல்ட் வோல்டேஜ் வந்து செட் பண்ணிக்கலாம்.
பேட்டரி வோல்டேஜ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 1.3 வோல்ட் வந்து இப்போ இனிஷியலாக சார்ஜ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது போட்டு சால்டரிங் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பேட்டரி வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணும்போது வந்து இங்கே பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து கரெக்டாக பார்த்து சால்விங் பண்ணிக்கலாம். பேட்டரி பாசிட்டிவ், பி மைனஸ்ன்றது வந்து பேட்டரி மைனஸு. இது பொலாரிட்டி வந்து கரெக்டாக பார்த்து போடணும். பண்ணிக்கலாம். எயிட் ஹவர்ஸ் சார்ஜ் பண்ணியாச்சு, ஆன் ஆகுது. ஆனால் வந்து ஒரு 5 மினிட்ஸ் கூட வந்து சார்ஜ் வர மாட்டேங்குது. பேட்டரி வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஃபுல் டெட்டு ஒரு கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாமல் விட்டாவே வந்து ஃபுல் டெட்டாக இருக்கும்போது வந்து கம்பல்சரி பேட்டரி ரீப்ளேஸ் பண்ணிடணும். இல்லைனா வந்து நம்ம பாதியில் வந்து மறுபடியும் வந்து ஃபுல்லாக டீசார்ஜ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தான் வந்து கஷ்டம். பேட்டரியை வந்து ரீப்ளேஸ் பண்ணிடணும். இந்த 2 லீடும் வந்து டீசால்விங் பண்ணி வெளியே எடுத்துடலாம் பேட்டரியோட டெர்மினல்ஸு. இப்போ பார்த்தோன்னா பேட்டரி வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. பழைய பேட்டரி, புது பேட்டரி வந்து வாங்கிட்டு வந்து இப்போ இந்த 2 லீட்லையும் வந்து சால்விங் பண்ணி இதில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். பாசிட்டிவ் நெகட்டிவ் கரெக்டாக கனெக்ட் பண்ணி சால்விங் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா புது பேட்டரி வந்து இது மாதிரி டெர்மினல் வந்து சால்விங் பண்ணியாச்சு. அந்த பேட்டரி பழைய பேட்டரியிலேருந்து டெர்மினல் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு அப்போ தான் சால்விங் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் கரெக்டாக பார்த்து சால்விங் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் டெர்மினல் இங்கே இருக்குது, பி பாசிட்டிவ்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா பேட்டரியோட பாசிட்டிவ், இங்கே பேட்டரி மைனஸு. இதுலேயும் பேட்டரியில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாசிட்டிவ் நெகட்டிவ். இதில் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் மென்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ இதை வச்சு இப்படியே வச்சு சால்விங் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தோன்னா நியூ பேட்டரி வந்து இதில் சால்விங் பண்ணியாச்சு. 8 ஹவர்ஸ் இனிஷியலாக வந்து சார்ஜ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து எல்லாமே க்ளோஸ். ஓகே, இப்போ லாக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மேலே வந்து க்ளோசிங் இருக்குது, லாக்கு இதில் வச்சுட்டு ப்ரெஸ்ஸிங் டைப் தான். ஓகே, பார்த்தீங்கன்னா லாக் ஆயிடுச்சு. இது வந்து பிளேடு வந்து செட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ட்ரிம்மர் வந்து நல்லாவே ஒர்க் ஆகுது. இப்போ வந்து இனிஷியலாக 8 ஹவர்ஸ் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இனிஷியலாக ஒரு 8 ஹவர்ஸ் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு சார்ஜிங் இண்டிகேஷன் காட்டுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியலாக 8 ஹவர்ஸ் சார்ஜ் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா 8 ஹவர்ஸ் வந்து சார்ஜிங் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிம்மர் நல்லாவே ஒர்க் பண்ணுது. ஓகே, மேலும் இது போன்ற டெக் வீடியோக்களுக்கு தமிழ் டெக் வள்ளிமலை சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.